ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கையளவுக்கு பூண்டு ஆட் பண்ணி அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அது கூட 1 டீஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறமா அதில் நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி ஒரு கொதி வந்தோம்னா அதில் நம்ம வணக்கி எடுத்து வச்சிருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொதிக்க விடலாம். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் கொத்தமல்லி தழை தூவி அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.